Hi viewers, this is Kutti Logs. இன்னைக்கு நம்ம வீடியோல fridge second sales பத்தி பார்க்க போறோம். இந்த ரெண்டு fridge தான் second saleக்கு இருக்கிற fridge. அத உங்க வியூக்கு கொடுத்திருக்கோம். Red color LG fridge, அந்த ash color வந்து Samsung fridge. ரெண்டுமே 180 liters capacity. அந்த fridge ஓட inside viewவும் கொடுத்திருக்கோம். பாருங்க எல்லாமே நல்ல good conditionா தான் இருக்கு. நல்ல working conditionல இருக்கக்கூடிய fridge தான் ரெண்டுமே. இதை நீங்கள் வாங்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். மெசேஜ் பண்ணுங்கள் இல்லைனா கால் பண்ணுங்கள். இது போல் செகண்ட் சேல்குள்ள பொருட்களை நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் போட இருக்கோம். எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எங்களோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கூட நீங்கள் சொல்லலாம். இன்னும் இது போல் பல செய்திகளுக்காக நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திஸ் இஸ் குட்டி லாக்ஸ். வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு தேங்க்யூ.